Good morning, children. Welcome to our new session. In this session, we are going to continue the last civilization, Indus Valley Civilization. In the last session, we started from Chinese civilization, Chinese script. Contributions of Chinese civilization, and we started a new civilization, Indus Valley Civilization. In that we discussed the land, towns, and agriculture and animals. So this blue in color, red color, green in color items we discussed in the last session. In this session we are going to discuss about the continuation of the Indus civilization, that is pottery making, metal tools and weapons making, and textiles and ornaments making, and trade and exchange activities of Indus civilization. And the last is weights and measure. These are all the concepts which we are going to discuss in this session. So the last session we ended up here. From here I am going to continue the next concept, that is pottery. So pottery is nothing but making of pots and other household requirements in the form of jars, bowls, and other dish making or other plates. So நம்ம வீட்டுக்கு தேவையான நம்மளோட வசதிக்கு தேவையான உணவுகளை சேமிச்சு வைக்கிறதுக்கு, உணவுகளை சாப்பிட்றதுக்கு, உணவுகளை பதப்படுத்தி வைக்கிறதுக்கு, தண்ணி குடிக்கிற கிளாஸ் அந்த மாதிரி விஷயங்களை மண்பானைகளாகவும் மண்பண்டங்களை பயன்படுத்தி, மண் பொருட்களை பயன்படுத்தி இண்டஸ் சிவிலைசேஷன் ஆர் அரபன் சிவிலைஸ்ட் பீப்புள் தே ஸ்டார்ட் அட் மேக்கிங், தட் இஸ் நோன் அஸ் பாட்ரி. யூ கேன் சீ த டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பாட்ரி தே மேக். ஸோ பாட்ரி இஸ் மேக்கிங் ஆஃப் ஹவுஸ் ஹோல்ட் requirement necessary items, household requirement necessary plates, jars, glass, bowls, dish keeping vessels, that is known as pottery. So the Arapans used painted pottery. Painted pottery means so like this. So normally ஒரு color ல இருக்கும், but ஆனா painted pottery னா they used black and red color, that is known as painted pottery. Their potteries have a deep red slip and a black painting. So avungalude potteries ellame pathina red color la irukum, black color la decorative ah irukum, that is known as painted pottery. The pottery has shapes like dish on stands, storage jars, perforated jars. Perforated jars na sila holes mari irukum, the jars illa the glass mari irukla adha perforated jars. ஷேப்டு ஜார்ஸ், பிளேட்ஸ், டிஷ்ஷஸ், பவுல்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வீட்டு உபயோக பொருட்கள். ஸோ ஹவுஸ் ஹோல்டு வெசல்ஸ் விச் ஆர் மேட் ஆன் சாயில் ஆர் கிளே, வாட் எவர் தே ஹேவ் டியூரிங் த டைம் வித் தட் தே ப்ரிப்பேர்ட் ஆல் திஸ் ஹவுஸ் ஹோல்டு வெசல்ஸ் அண்ட் ஐட்டி ஹவுஸ் ஹோல்டு வெசல்ஸ் அண்ட் அதர் ஐட்டம்ஸ். த பெயிண்டட் மோட்டிவ்ஸ் ஜென்ரலி நோட்டீஸ் ஆன் த பாட்ரி டிபிக்ட் pipe tree leaves, fish scale designs, intersecting circles, zigzag lines, horizontal band. So idu ellame pathina and the designs mean ode padam irukku indha maari zigzag la potu panunga idha pathina idha avungale pottery la painting appdinu solluvanga. So next we are moving to the next concept, metal tools and weapons. So metal la payanpaduthi enna la weapons, tools, equipments avungala enna seidhaangalo avanga paathu அவங்களுடைய தற்காப்புக்காகவும், அது மட்டும் இல்லாமல் அந்த மெட்டல்ஸ் பயன்படுத்தி அவங்களுடைய ஹவுஸ் ஹோல்டு வீட்டுக்கு தேவையான சில பொருட்களும் செய்தினால பாதுகாப்பு தேவையான சில பொருட்களும் செய்யணும், அது மட்டும் சில தேவையானது இல்லாமல் சில ஆயுதங்களாகவும் சில பொருட்களாக உற்பத்தி பண்ணாங்க, அதுதான் வந்து மெட்டல் டூல்ஸ் அண்ட் வெப்பன்ஸ். ஸோ அராப்பன்ஸ் யூஸ் சாட் பிளேட்ஸ், ஸோ லைக் திஸ் காப்பர் ஆப்ஜெக்ட்ஸ், காப்பர் மெட்டீரியல், காப்பர் மெட்டல் யூஸ் பண்ணி சில ஆப்ஜெக்ட் பொருள் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுருப்பாங்க.
அண்ட் போன் அண்ட் ஐவரினா யானை தந்தங்கள் அந்த மாதிரி பயன்படுத்தி சில டூல்ஸ் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் டிட் நாட் ப்ரொசஸ் நாலேஜ் அபவுட் டைம். ஸோ இந்த அராப்பன் நாகரிகம், அராப்ப சிவிலைசேஷன் மக்களுக்கு இரும்பு பத்தின விஷயமே தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டு விலங்குகளில் அவங்க குதிரையை வந்து யூஸ் பண்ணவே இல்லை. அவங்க அராப்பன் சிவிலைசேஷன் மக்கள் வந்து நிறைய விலங்குகளை பராமரிச்சாங்க. யானை, ஆடு, மாடு இதெல்லாம் பராமரிச்சாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குதிரை வந்து அவங்க யூஸ் பண்ணவே இல்லை. அதே மாதிரி இங்கே வந்து அவங்களுக்கு மெட்டல் யூஸ் பண்ணாங்க. மெட்டலில் அவங்களுக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட நாலேஜே இல்லாமல் இருந்துச்சு. இரும்பே வந்து அந்த ஐடியா வீட்டில் அது இருக்கிறது யூஸ் பண்ணோம், அது இல்லாமலே இருந்துருக்காங்க. தி டூல்ஸ் அண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் சச்எஸ் பாயிண்ட்ஸ், ஸோ இந்த மாதிரி பாயிண்ட்ஸ், இந்த மாதிரி பவ் அண்ட் ஆரோஸ்லாம் இப்போ ஷார்ப்பாக இருக்கா தான் பாயிண்ட்ஸ், நீடில்ஸ். ஸோ இண்டஸ் சிவிலைசேஷன் மீன்ஸ் தே யூஸ் த டிஃப்ரெண்ட், தே ப்ரிப்பேர்ட் ஆர் மேனுஃபேக்சர் ஆர் தே கிரியேட்டட் டிஃப்ரெண்ட் எக்யூப்மெண்ட்ஸ் அண்ட் டூல்ஸ் பை யூஸிங் த bone and ivory tools. Along with that, they used this kind of, they created this kind of weapons and other things. Along with that, chisels na the carpenter used pannaangala, the wood kattuna perisuna was chisels. Needles na needles, I think so, as you all know what is needles. Fish hooks na meen pidikka payanpaduthadhu. Razors na blade, weighing pans na pan, mirror. So indha maari ella weapons me, எல்லா டூல்ஸ் அண்ட் வெப்பன்ஸ் எல்லாமே மெட்டல்ஸ் பயன்பட்டு பண்ணாங்க. பட் இருந்தாலும் அவங்களுக்கு இரும்பு சம்மந்தப்பட்ட நாலேஜே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. சீசல் பிளேடு, டூல் அண்ட் ஆக்ஸ், இது எல்லாமே வெப்பன்ஸோடைய நேம், மெட்டல்ஸுடைய மெட்டல்ஸ் அண்ட் டூல்ஸ் அண்ட் வெப்பன்ஸோட நேம்ஸு. அதுக்கப்புறம் தி பிரான்ஸ் இமேஜஸ் ஆஃப் டான்சிங் கேர்ள் ஃப்ரம் மொகஞ்சதாரோ இஸ் அ சஜஸ்டிவ் ஆஃப் த use of lost wax process. So மெழுகில பயன்படுத்தி ஒரு டான்ஸிங் கேர்ள் அந்த இமேஜை அதில் அவங்க ஹெல்ப் பண்ணி அதை உரிய எடுத்து அந்த அச்சு எடுத்து அதையும் அவங்க பயன்படுத்திருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த காலகட்டத்தில் மகஞ்சந்தோரோ இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் சைஸ் அது கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரோரி சாட் ரெஃபர்ஸ் டு த சாட் ரா மெட்டீரியல் கலெக்டிவ் ஃப்ரம் ரோரி பாகிஸ்தான். பாகிஸ்தான் வந்து ஒரு மெட்டீரியல் கிடைச்சிருக்கு. அந்த மெட்டீரியல் என்ன பண்ணுது, இந்த மாதிரி இருக்குது எல்லாமே சேர்த்து, எல்லாமே இந்த பிளேட்ஸு, ஷார்ப்பாக இருக்கிற மெட்டல்ஸ் எல்லாமே செர்த்து, அந்த மாதிரி எல்லா இது எல்லாமே வந்து அவங்க யூஸ் பண்ண டூல்ஸ் அண்ட் வெப்பன்ஸ். ஸோ நெக்ஸ்ட் கான்செப்ட் என்ன பார்த்தா டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் ஆர்னமெண்ட்ஸ். ஸோ இண்டஸ் பீப்புள்ஸ் ஹேட் த நாலேஜ் ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ் அண்ட் ஆர்னமெண்ட்ஸ். அராப்பன்ஸ் யூஸ் டு மெட்டல் அண்ட் ஸ்டோன் அடோன்மெண்ட்ஸ். அடோன்மெண்ட்ஸ்னால் ஒருத்தவங்களை அழகுபடுத்துறதுக்காக, அழகு அலங்காரப்படுத்துறதுன்னா சில பொருட்களை தான் அடோன்மெண்ட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ தே ஹேவ் த நாலேஜ் ஆஃப் காட்டன் அண்ட் சில்க் டெக்ஸ்டைல், சில்க் டெக்ஸ்டைல்ஸ். ஸோ அராப்பன்ஸ் யூஸ் டு மெட்டல் அண்ட் ஸ்டோன் அடோன்மெண்ட்ஸ் அண்ட் தே ஹேவ் த நாலேஜ் ஆஃப் காட்டன் அண்ட் சில்க் டெக்ஸ்டைல்ஸ். தே மேட் கெர்னேலியன், காப்பர் அண்ட் கோல்டு ஆர்னமெண்ட்ஸ். ஸோ திஸ் ஆர் ஆல் த டிஃப்ரெண்ட் ஆர்னமெண்ட்ஸ் தே யூஸ் பை த இண்டஸ் பீப்புள்ஸ். ஷெல் பேங்கிள்ஸ் வேர் ஆல்சோ யூஸ். ஸோ அவங்க சில பெண்களுக்கு தேவையான பேங்கிள்ஸு, ஆங்கிளட்ஸு, செயின், நெக்லஸ்ஸு, ரிங்கு, ஸ்டட்டு, இது எல்லாமே அவங்களே தங்கத்தானே அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காட்டனும் சில்க் டெக்ஸ்டைல், காட்டன் சில்க் சம்மந்தப்பட்ட உடைகளையும் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்களே அதை யூஸ் அதை உற்பத்தி பண்ணி பயன்படுத்திருக்காங்க. பயன்படுத்துறது இல்லாமல் மெசபோட்டோமிய நாகரிகங்கள், மெசபோட்டோமிய மக்களுக்கும் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டாங்க இண்டஸ் சிவிலைசேஷன் வந்து. ஸோ அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா ட்ரேட் அண்ட் எக்ஸ்சேஞ்ச். தி அராப்பன்ஸ் ஹேட் க்ளோஸ் ட்ரேட் லிங்க்ஸ் வித் மெசபோட்டோமியன்ஸ். அராப்பன் சீல்ஸ் ஹேவ் பீன் ஃபவுண்ட் இன் த வெஸ்ட் ஏஷியன் சைட்ஸ், ஓமன், பஹ்ரைன், ஈராக் அண்ட் ஈரான். ஸோ இந்த இடங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ் பீப்புள்ஸ் ட்ரேட் கனெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே உற்பத்தி பண்ண பொருட்களை எக்ஸ்போர்ட்டும் நடந்திருக்கு, இம்போர்ட்டும் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த க்யூனிஃபார்ம் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ் மென்ஷன் த ட்ரேட் கான்டாக்ட்ஸ் பிட்வீன் த மெசபோட்டோமியா அண்ட் அராப்பன்ஸ். ஸோ க்யூனிஃபார்ம் வந்து ரைட்டிங் ஸ்டைல், அந்த ரைட்டிங் ஸ்டைலில் அது யாரோட சுமரியரிஸோட ரைட்டிங் ஸ்டைல், அந்த ரைட்டிங் ஸ்டைலில் ஒரு ரெக்கார்டு டாக்குமெண்ட் இருந்திருக்கு. என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா
மெசபடோமியாவுக்கும் அராக்கன்ஸ்க்கும் ட்ரேட் கான்டாக்ட் ட்ரேட் ரிலேஷன்ஸ் இருந்திருக்கு அப்படின்னு எழுத்து மொழியினால அதுக்கான எவிடன்ஸ் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தி மென்ஷன் ஆஃப் வெலுகா இந்த கியூனிஃபார்ம் இன்ஸ்கிரிப்ஷன் இஸ் கன்சிடர்ட் டு ரெஃபர் டு த இண்டஸ் ரீஜன். ஸோ கியூனிஃபார்ம் இன்ஸ்கிரிப்ஷன்ஸ்ல வெலுகா வந்து இண்டஸ் ரீஜன் சேர்ந்தது, இண்டஸ் டெரிட்டரி சேர்ந்தது அப்படின்னு அதுக்கான ஒரு எவிடன்ஸும் இருந்திருக்கு. ஸோ இதோட டெக்ஸ்டைல் அண்ட் ஆர்னமெண்ட்ஸ் ட்ரேட் அண்ட் எக்ஸ்சேஞ்ச் கான்செப்ட் முடியுது. அடுத்த கான்செப்ட் என்ன பார்த்தீங்கன்னா வெயிட்ஸ் அண்ட் மெஷர்ஸ் சீல் சீலிங்ஸ் அண்ட் ஸ்கிரிப்ட்ஸ். ஸோ வித் திஸ் வில் எண்ட் திஸ் செஷன். ரிமைனிங் திங்ஸ் வில் சீ இன் தி நெக்ஸ்ட் செஷன்.